டாடா நெக்ஸான்ல தான் நம்ம இன்னைக்கு திருநெல்வேலி டு சென்னை டிராவல் பண்ண போறோம். திருநெல்வேலியில ரெட்டியார்பட்டி ஹில்ஸ், சொரிமுத்து ஐயனார் கோவில், குண்டாறு டேம் அண்ட் ஃபால்ஸ், நெல்லையப்பர் டெம்பிள், ராமர் மலை கோவில், குறுக்குத்துறை முருகன் டெம்பிள் இதெல்லாம் சேர்த்து திருநெல்வேலியில மட்டுமே நாங்க கிட்டத்தட்ட 550 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணிட்டோம். சென்னை டு திருநெல்வேலி கிட்டத்தட்ட 650 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியாச்சு. ஒரு லிட்டருக்கு எங்களுக்கு ஆவரேஜா 15.2 கிலோமீட்டர்ஸ் கிடைச்சிருக்கு. வண்டியில மொத்தமா 3 மோட்ஸ் இருக்கு. எக்கானமி, சிட்டி அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்கு. எக்கானமி மோட் தான் நாங்க மோஸ்டா யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது யூஸ் பண்ணீங்கன்னா மைலேஜ் நல்லா கிடைக்கும். புது வண்டி அப்படின்றதுனால ஸ்பீட் வந்து 100ல இருந்து 120 வரைக்கும் மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லது. அதுவும் பைபாஸ்ல சிட்டிக்குள்ள 60 to 80 கிலோமீட்டர்ஸ் மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லது. சிட்டிக்குள்ள பம்பர் டு பம்பர் டிராபிக்ல ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. லெக் ரூம், ஹெட் ரூம்லாம் ரொம்ப கம்ஃபர்டபிளா இருக்கு. 700 கிலோமீட்டர்ஸ் ஒரே ஸ்ட்ரெச்ல வந்ததுக்கு அப்புறம் கூட பாடி பெயின் இல்ல. இந்த ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ் பத்தி சொல்லியே ஆகணும். இது வந்து ஆட்டோமேட்டிக். ஒரு டிராப் மழை பட்டா கூட வைப் பண்ண ஆரம்பிச்சிருது. 5 ஸ்டார் ரேட்டட் கார் worth for money. செப்டம்பர் 2025ல மட்டும் 22,500 Nexon கார் சேல் ஆயிருக்கு. Many cars may come and go. Our Indian brand Tata is an emotion.